ஹாய் ஹலோ அண்ட் வெல்கம் டு மை யூடியூப் சேனல். இன்றைக்கி நம்ம சேனலில் மசாலா பன்னீர் ஃப்ரை எப்படி ஈஸியாக வீட்டில் செய்கிறதுன்றது பார்ப்போம். இதுக்கு நான் இப்போ என்னெல்லாம் எடுத்திருக்கேன் அப்படின்னா, கொஞ்சம் பன்னீர், அதை வந்து நல்லா பொடிச்சு வச்சுருக்கேன் நான். அதுக்கப்புறம் தக்காளி, வெங்காயம், கொத்தமல்லி இலை, மஞ்சப்பொடி, மிளகாய் பொடி, அதுக்கப்புறம் கரம் மசாலா, அதுக்கப்புறம் இஞ்சி வெள்ளைப்பூடு பேஸ்ட்டு, அதுக்கப்புறம் ஜீரகம், ஒரே ஒரு வத்தல் அதை கிள்ளி வச்சுருக்கேன் நான். அப்புறம் உப்பு, நமக்கு தேவையான உப்பு, அவ்வளோதான். இப்போது ஃபஸ்ட்டு என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா, நம்ம அந்த ஜீரகத்தை எடுத்து ஒரு பேன் வச்சு ஆயில் போட்டு, ஆயில் சூடானோடனே அந்த ஜீரகத்தை எடுத்து நம்ம போட போகிறோம். ஜீரகம் போட்டதுக்கப்புறம் நான் வந்து ஆனியன், ஒரு பெரிய ஆனியனை நீளமாக நல்லா நறுக்கி வச்சுருக்கேன், அதை போடுறேன். ப்ளஸ் அந்த வத்தலையும் நான் அதோடு சேர்த்து போட்டுடுறேன். நான் ஒரே ஒரு வத்தல் தான் நான் யூஸ் பண்ணியிருக்கேன், சும்மா பேருக்கு. ஏன்னா வத்தல் போட்டு அந்த ஃப்ளேவர் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், அதுக்காக. இப்போது நம்மளோட ஆனியன் நல்லா வதங்கட்டும். நல்லா வதங்குற வரைக்கும் நம்ம ஆயிலில் கொஞ்சம் கோல்டன் ப்ரௌன் ஆகட்டும் அது. அதுக்கப்புறம் இஞ்சி வெள்ளைப்பூடு பேஸ்ட் எடுத்து போட்டுருவோம். நம்ம கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் இஞ்சி வெள்ளைப்பூடு பேஸ்ட் எடுத்து போடுவோம். அது வந்து பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்குவோம். அதை நல்லா வதக்கிட்டு ஒரு ரெண்டு செகண்ட் ஆயிடுச்சு, 2 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம தக்காளியும் சேர்த்து அதில் போட்டுருவோம். தக்காளி போட்டோன்னே நான் அதுக்கு தக்காளிக்கு தேவையான உப்பையும் சேர்த்து நான் போட்டுடுறேன். போட்டுட்டு அது நல்லா தக்காளி நல்லா மசிகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்குவோம். நம்ம தக்காளி இப்போ நல்லா மசிஞ்சிருச்சு ஃபுல்லாக. இப்போ நான் வந்து மஞ்சப்பொடி, இது ஒரு 1/4 டீஸ்பூன் எடுத்திருக்கேன், அவ்வளோதான். அப்புறம் மிளகாய் பொடி ஒரு 1/2 டீஸ்பூனு, கரம் மசாலா அது ஒரு 1/2 டீஸ்பூன், அப்புறம் இந்த எடுத்து வச்சுருக்க கொத்தமல்லி இலை அதையும் போட்டு நல்லா நம்ம இந்த மாதிரி கிண்டி விட்டுக்குவோம். நம்ம நல்லா வந்து பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கிண்டி விட்டுக்குவோம். இந்த மாதிரி கிண்டி விட்டு நம்ம அதை ஒரு 2 நிமிஷம் வதங்க விடுவோம். நம்ம இப்போ 2 நிமிஷம் நல்லா வதங்கிடுச்சு. வதங்கினதுக்கப்புறம் இந்த பன்னீரை தூக்கி அதில் நல்லா கொட்டிடுவோம். இந்த மாதிரி பன்னீர் உங்களுக்கு வந்து ஃபுல்லாக இந்த மாதிரி நம்ம ரவை மாதிரி வரணும் அப்படின்னா, உங்களால் கையில் இது பண்ணி விட முடிஞ்சால் பண்ணுங்கள், இல்லைன்னா மிக்சியில் ஒரு சொத்து போட்டு எடுத்துட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ அவ்வளோதான், நம்ம மசாலா பன்னீர் ஃப்ரை ரெடி ஆகிடுச்சு. உப்பு மட்டும் கடைசியாக செக் பண்ணிவிட்டு உப்பு வேணும்னா நீங்கள் போட்டுக்கோங்க. ஸோ நம்மளோட ஃப்ரை நல்லா சுருளாக வதங்கி நல்லா ஆயிடுச்சு. பன்னீர் போட்டதுக்கப்புறம் ஒரு 3 நிமிஷம் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம வந்து அதை வந்து ஒரு பவுலில் ஃபுல்லாக ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுவோம். அவ்வளோ, நம்மளோட இது ரெடி ஆகிடுச்சு. நான் இப்போ போய் அதை வச்சு நம்ம சாப்பிட்டுப்போம். இது வந்து சப்பாத்திக்கெலாம் ஒரு நல்ல ஒரு சைட் டிஷ். ஓகே வியூவர்ஸ், தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்ஸ் அனுப்புங்க.